வணக்கம், வெல்கம் டு த சேனல் ரெசிபீஸ் டெஸ்க். இன்றைக்கி நம்ம வெத்தலை கஷாயம் எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். இது சளி, இருமல் இல்லைனா தொண்டை வலி அந்த மாதிரிலாம் இருக்கிறப்போ நம்ம இதை செஞ்சு குடித்தோம் அப்படின்னா நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ஃபஸ்ட் இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்றத பார்த்துடலாம். அதுக்கப்புறம் எப்படி செய்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு 4 வெத்தலை தேவை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் தனியா, 1 டீஸ்பூன் மிளகு. ஃபஸ்ட்டு நம்ம சீரகம், தனியா, மிளகு வந்து லேசாக தட்டிக்கிடலாம். இந்த மாதிரி நம்ம தட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம இஞ்சி எடுத்துடலாம். இஞ்சி தோல் உரிச்சிட்டு அதையும் நல்லா தட்டிடலாம். இப்போ இதையும் நல்லா தட்டியாச்சு. இப்போ இதையும் உள்ளே சேர்த்துடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வெத்தலை எடுத்துடலாம். இதை வந்து நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி மேலே உள்ள காம்பை மட்டும் பிச்சுட்டு நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக பிச்சு சேர்த்துடலாம். சின்ன சின்ன துண்டாக பிச்சு சேர்த்தா தான் நல்லா கொதிக்கிறப்போ அது உள்ளே இருக்கிற அந்த சாரெலாம் வெளியே வரும். இப்போ இதில் தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுடலாம். நான் இதில் 2.5 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கொதிக்க விட்டுடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் இப்படி மூடி வச்சுட்டு லோ ஃப்ளேமில் 5 நிமிஷம் நம்ம வச்சிடலாம். இப்போ நமக்கு வெத்தலை கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இருமல், சளி, தொண்டை வலி எல்லாத்துக்குமே நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்திருக்கு அப்படின்றத கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.